வெல்கம் டு ஹபீஸ் டிஐஒய். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் மாடி தோட்டத்தில் எங்களுக்கு கிடச்ச ஒரு சின்ன நேச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரபரப்பான உலகத்தில் சத்தமே இல்லாமல் பிரமிப்பான நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்குது. இந்த பரபரப்பான உலகத்துலேருந்து வெளியில் வந்து நிதானமாக அந்த விஷயங்களை நம்ம அப்சர்வ் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய லைஃப் லெசன்ஸ் அதுலேருந்து கிடைக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயத்த இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் இது மாதிரி லெமன் செடி 3 இருக்குது. அதை சுற்றி தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதை பற்றி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். லெமன் செடி, கருவேப்பிலை செடியில் இந்த மாதிரி குட்டி குட்டி புழுக்கள்லாம் வரும். இது ஏதோ ஒன்றுன்னு நம்ம பயப்பட வேண்டாம். இது பட்டாம்பூச்சியோட லாவா ஸ்டேஜ். இதை செடியிலே வச்சு அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது 2 நாளுக்கு அப்புறம் அதை நாங்கள் பார்க்க முடியல. வேறு எதுவும் பறவைகள் சாப்பிட்டுடுச்சான்னு தெரியல. அதனால அதுக்கப்புறம் பார்த்த புழுக்களை நான் வீட்டில் கொண்டுட்டு வந்து வளர்த்தேன். யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னரில் நிறைய ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே அதுக்கான சாப்பாடு போட்டு இதையும் போட்டுட்டுனா அவங்க நல்லா வளருவாங்க. இதுக்கு என்ன சாப்பிட கொடுக்கணுன்னா, லெமன் செடி சொன்னேன் இல்லையா, அதில் இருக்க யங் லீஃபாக நம்ம கொடுத்தோன்னா அது நல்லா சாப்பிடும். கருவேப்பிலை லீஃப் கூட நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வரும்போது குட்டியாக அந்த பிளாக் கலரில் இருந்தது. அதுக்கப்புறம் அது நல்ல க்ரீன் கலரில் இந்த மாதிரி மாறிடுச்சு. தினமுமே அது சாப்பிட்றதுக்கு ஃப்ரெஷ் லீவ்ஸ் நம்ம கொடுத்தாலே போதும். வேறு எதுவும் ஸ்பெஷல் கேர் இதுக்கு தேவை கிடையாது. 3 to 4 டேஸ்லேயே இந்த க்ரீன் கலர் புழு வந்து பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போடுற சாப்பாடு போட போட கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிடும். அது எவ்வளோ கண்ணும் கருத்துமாக அழகாக அதோடய வேலையை செய்யுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்ட லெசன் என்னென்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு எந்த வேல்யூஸுமே லைஃப்பில் இல்லாமல் நம்ம வெறுமனே இருக்குமே அப்படின்னு நினைக்கிறதுல எந்த ஒரு பலனும் இல்லை. நம்மளோட கடமையை நம்ம கண்ணும் கருத்துமாக செஞ்சிட்டு இருந்தாலே போதும். இறைவன் நம்மளுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும்போது வானுயர பறக்கிறதுக்கான சிறகுகள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக நம்ம பொறுமையாக காத்துட்ருக்கிறது தான் நம்மளோட வேலை. 6th 7th டேயில் இந்த புழு வந்து இந்த மாதிரி ஒரு கூடு மாதிரி கட்ட ஆரம்பிச்சிது அந்த கண்டெய்னரோட மூடியில். அதுவே கட்டுது. அது வந்து பார்க்கும்போதே ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல. புக்ஸில் தான் நம்ம இதை பார்த்துருக்கோம், அந்த பிக்சர்ஸில் லைஃப் சைக்கிள்னு சொல்லிட்டு. அதை நேரில் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்னோடய பிள்ளைங்களுமே இதை ரொம்ப ரசித்தாங்க. ஃபைனலாக கூடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஷேப்பில் தான் இருந்தது. இப்போவுமே அந்த க்ரீன் கலரில் இருக்கும் போதே அது உள்ள அசைவெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் ஃபோனில் கேப்சர் பண்ண முடியல. இந்த மாதிரி கூடு கட்டி கரெக்டாக 9th 10th டேலலாம் வெளியில் வந்துட்டாங்க. அது வெளியில் வர ஸ்டேஜ் நாங்கள் பார்க்கல. ஃபுல்லாக பட்டாம்பூச்சி ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை பார்த்தோம். அதுக்கு சாப்பிட்றதுக்கு நான் தேன் ட்ராப்ஸ்லாம் வச்சுருந்தேன். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. அதோட விங்ஸ்லாம் நல்லா ஸ்டெடியாகிடுச்சு. அதனால் திறந்து விட்டுடலான்னு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வாய்ப்பு இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அவங்க எப்போவுமே இதை மறக்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.